இந்த 4 கிச்சன் சீக்ரெட்ஸ் தெரியாம இருக்கீங்களா? நான் தேங்காய்டா. சட்னி அரைக்கும் போது என்னோட சேர்த்து பூண்டு பல், வேர்க்கடலை, 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்து அரைச்சா சட்னி ரொம்ப சுவையாக இருக்கு. நான் வெங்காயம் எண்ணெய் வதக்கும் போது முதல்ல வெறும் வானலில லேசா வதக்கி அப்புறம் எண்ணெய் சேர்த்தா நான் சீக்கிரம் கேரமலைஸ் ஆகி நல்ல கலர் தருவேன். நான் வெண்ணெயை உருக்கி நெய்யா ஆனதும் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்தா என் மனம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் அவியல் எண்ணெய் செய்யும் போது தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம், ஊற வைத்த கசகசா சேர்த்து அரைச்சு போட்டா நான் ரொம்ப கிரீமியாகவும் சூப்பரான சுவையுடனும் இருப்பேன். இன்னும் இப்படிப்பட்ட கிச்சன் டிப்ஸ் வேண்டுமா? ஃபாலோ பண்ணுங்க.